இந்த மாதிரியான ஸ்விட்ச் பாக்ஸஸ் நம்ம புது வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண வேண்டிய சில பல விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி 16 மாடலர் ஷீட்டுக்கு நம்ம நிறைய சர்க்யூட் எடுத்துருப்போம், நிறைய அவுட்புட் எடுத்துருப்போம். ஸோ அந்த ஒயர்ஸ் எல்லாமே நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி டேப் அடிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கரெக்டாக நமக்கு ப்ராப்பராக சீட் பண்ணி நம்ம ஃபிட் பண்ணலாம். ஒயர்ஸும் எங்கேயும் போய் மாட்டிக்காது. ஸோ கரெக்டாக அந்த மாதிரி டேப் அடிச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்மளால் ஃபிட் பண்ண முடியும். தென் இப்போலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மெட்டல் பாக்ஸ் தான் வந்து கன்சீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான மெட்டல் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரியான ஸ்க்ரூஸ் பயன்படுத்துறது நல்லது. அந்த ஷீட்லேயே நமக்கு வந்து ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்க்ரூவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது நல்லது. இந்த ஸ்க்ரூ எவன்டா ஏற்றுறது, ஸ்டார் ஸ்க்ரூ வச்சு ஏற்றிட்டு போகலாம், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனாலே நிறைய பேர் ஸ்டார் ஸ்க்ரூ ஏற்றி விட்டு போயிருவாங்க. பட் இருந்தாலும் நமக்கு ஸ்டார் ஸ்க்ரூ ஏற்றதுக்கு பதிலாக இந்த ஸ்க்ரூ நம்ம ஏற்றும் போது நம்ம கரெக்டான ஃபிட்டிங் கிடைக்கும், ப்ராப்பராக கரெக்டாக ஹோலில் போய் சீட் ஆகும் ஸ்க்ரூ. தென் இந்த மாதிரி சுவிட்சஸ்லேயே நமக்கு இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ண தான் எரியணும். அந்த மாதிரி கனெக்ஷன் நம்ம கொடுக்கணும். இண்டிகேட்டரில் கொடுத்துருக்க 2 வயரில் ஒன்று நியூட்ரலில் கொடுத்துடணும், இன்னொன்று சுவிட்சோட அவுட்புட்டில் கொடுத்துறா. இந்த மாதிரி சுவிட்ச் ஆன் பண்ணும்போது இண்டிகேட்டர் எரியும். இந்த 32 ஆம்ஸ் ஏசி சுவிட்சை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது ஒரு 32 ஆம்ஸ் டபுள் போல் சுவிட்ச், அதாவது டிபி சுவிட்ச்னு சொல்லுவாங்க. ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் ரெண்டுமே இந்த சுவிட்ச் மூலியமாக நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால டபுள் போல் சுவிட்ச் அப்படின்னு சொல்றாங்க. லிசா மாடலில் இருக்கக்கூடிய இந்த டிபி சுவிட்சோட கனெக்ஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டைரக்டா மெயின்லேருந்து நம்ம ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் சப்ளை கொண்டு வந்துடணும். எர்த் டைரக்டா நம்ம ஷாக்கெட்டுக்கு போயிடும், அதனால நம்ம அதை பற்றி கவலை இல்லை. இங்கே நம்ம ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் மட்டும் கண்ட்ரோல் பண்ண போகிறோம். இதில் சுவிட்சோட பாட்டமில் நம்ம ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் இந்த மாதிரி கொடுத்துடுறோம். அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் நம்ம அவுட்புட் ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் கொடுக்கணும். அதில் அந்த இண்டிகேட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வயரில் இருக்க 2 வயரையும் ஃபேஸ்க்கு ஒன்று நியூட்ரலுக்கு ஒன்று இந்த மாதிரி லிங்க் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். ஏசிக்காக தனியாக நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கண்டிப்பாக கொண்டு வந்தே ஆகணும். அந்த ரூமுக்கு நம்ம பர்டிகுலராக தனியாக ஒரு ஃபேஸ் கொண்டு வந்திருப்போம். ஸோ அதோட லிங்க் பண்ணக்கூடாது, நியூட்ரலோட லிங்க் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இன்புட் ஃபேஸ் கொடுத்து அவுட்புட் ஃபேஸ், அதே போல் நியூட்ரல் இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுத்தாச்சு. கனெக்ஷன்ஸ் அவ்வளோதான். சுவிட்ச் போட்டால் இண்டிகேட்டர் ஏறி மாதிரியான கனெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. சீலிங் ஃபேன் ரன் ஆகல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. ஸ்விட்ச் போட்டால் சப்ளை ரெகுலேட்டருக்கு போகுது, ரெகுலேட்டர் இருந்து அவுட்புட் ஃபேனுக்கு போகல. ஸோ ரெகுலேட்டர் ஃபால்ட் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த ஓல்டு மாடல் ரெகுலேட்டர் தூக்கிட்டு புதுசாக நம்ம செட்டப் மாற்ற போகிறோம். ஸோ சுவிட்ச் போர்ட்லேயே நமக்கு ஸ்க்ரூ டைப் ரெகுலேட்டர் வைக்கலாம்னா சுவிட்ச் போர்டில் இடம் கிடையாது. அதனால தனி செட்டப் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஓல்டு மாடல் ரெகுலேட்டர் ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கடையில் நம்ம தள்ளி விட்டுறாங்க. அதனால நம்ம இந்த மாதிரி செட்டப்பை புதுசாக நம்ம ரெடி பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி ஐலண்ட் ஷீட் உள்ள சுவிட்ச் பாக்ஸஸ்க்குலாம் ஸ்க்ரூ டைப் ரெகுலேட்டர் கிடைக்குது. ஸோ அது நமக்கு சுவிட்ச் போர்டில் இடம் இருந்துச்சுன்னா நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இடம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி தனி செட்டப் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த இடத்துல 1 மாடலர் சர்ஃபேஸ் பாக்ஸ் பிளஸ் 4 ஸ்டெப் ரெகுலேட்டர் வாங்கிக்கிட்டோம். 5 ஸ்டெப் ரெகுலேட்டர் வேணும்னா 2 மாடலர் சர்ஃபேஸ் பாக்ஸ் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இதில் நமக்கு பிரைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ கஸ்டமர் நீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம 4 ஸ்டெப்போ 5 ஸ்டெப்போ மாற்றி நம்ம போட்டுக்கலாம். இப்போ ரெகுலேட்டரில் இருக்க 2 வயரில் அப்படியே நம்ம லூப் அடிச்சிட்டோம். ஆல்ரெடி அங்கே இருந்த 2 வயரில். ஸோ இப்போ நம்ம கனெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. சுவிட்ச்லேருந்து ரெகுலேட்டர்லேருந்து ஃபேனுக்கு போகக்கூடிய கனெக்ஷன் நம்ம கொடுத்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் போட்டு ரெகுலேட்டர் ஆன் பண்ணால் ஃபேன் சூப்பராக ரன் ஆகுது. வேறு ஏதாவது மெத்தட் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.